லட்சுமி, ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் என்ன மாசம்மா? பாத்தீங்களா, ஆடு இங்கிலீஷ்ல பேசிடுச்சு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினிஷிப். இன்றைக்கி நம்ம சேனலில் ஏரோப்ளேனில் நடக்கக்கூடிய பயங்கர வித்தியாசமான ஸ்டோரியை கொண்ட 5 மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாகவும் நல்ல த்ரில்லராகவும் பயங்கர ஆக்ஷனாகவும் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக அந்த மூவிலாம் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மூவிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபரெண்டான ஹாலிவுட் மூவி லிஸ்ட்லாம் கண்டினியூஸாக போட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆஃப்டர் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோல உங்களுக்கு கண்டிஷன் நோட்டீஸ் வந்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். 5th இடத்துல என்ன மூவி இருக்குன்னா, ஸ்னேக் ஆன் எ பிளேன் 2006ல் வெளியான ஒரு ஆக்ஷன் த்ரில்லரான மூவி. இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5.6 கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட மெயின் ஹீரோ யார் நடிச்சிருப்பாருன்னா சாமுவேல் ஜாக்சன் தான் நடிச்சிருப்பாரு. அவர் வேற யாரும் இல்லை, அவெஞ்சர்ஸ் மூவிலாம் வருவார்ல நிக் ஃபியூரி, அவர் தான் இந்த படத்தில் மெயின் ஹீரோ ஆக்ட் பண்ணியிருப்பாரு. படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு விமானத்தில் ஒரு பாக்ஸில் பயங்கர விஷம் கொண்ட பாம்பு எல்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆயிருது. அதில் இருக்கிற பாம்பு எல்லாம் வெளியே வந்து அங்கே இருக்க பேசஞ்சரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் விமானத்தை ஓட்டிக்கிட்டு இருக்க பைலட்டையும் போட்டு தள்ளிடுது. கடைசியில் நம்ம ஹீரோ எப்படி அந்த பிளேனை சேஃபா லாண்ட் பண்றான்னு சொல்லி தான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னா பயங்கர த்ரில்லராகவே போகும். ஸோ இது வரைக்கும் இந்த மூவி யாரும் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்போட அவைலபிளாக இருக்கு. ஃபோர்த் இடத்துல என்ன மூவி இருக்குன்னா, பிளேட் பிளான் 2005ல் வெளியான ஒரு த்ரில்லர் மிஸ்ட்ரியான மூவி. இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 6.3 கொடுத்துருக்காங்க. படத்தோட மெயின் ஸ்டோரி என்னன்னா, அம்மா பொண்ணு ஒரு பிளேட்ல போறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட பொண்ணு காணாமல் போயிடுறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் விசாரிச்சா நீங்க மட்டும் தான் பிளேட்ல வந்தீங்க, உங்க கூட யார் வரலன்னு சொல்லி அப்படியே குழப்பி விட்டுறாங்க. கடைசியில் அவங்களோட பொண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி தான் நல்ல ஒரு எமோஷனலான போராட்டம் தான் படத்தோட ஸ்டோரி. அந்த அவங்களோட பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அவங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்றான்னு சொல்லி தான் படத்தில் பயங்கர த்ரில்லராகவும் நல்ல ஒரு மிஸ்ட்ரியாகவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த மூவியை ட்ரை பண்ணி பாருங்க. பயங்கர விறுவிறுப்பா செம்ம இன்ட்ரெஸ்டாக கொண்டு போவாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்போட அவைலபிளாக இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஈச் அண்ட் எவ்ரி வேர்ட் நீங்கள் கரெக்டாக லிசன் பண்ணணும். எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணால் கூட நீங்கள் வேறு பிளானில் மிஸ் ஆகிடுவீங்க. நான் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். தேர்ட் இடத்துல என்ன மூவி இருக்குன்னா, கான் இயர் 1997ல் வெளியான ஒரு ஆக்ஷன் கிரைம் த்ரில்லரான மூவி. இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 6.8 கொடுத்துருக்காங்க. படத்தில் மெயின் ஹீரோவாக யார் நடிச்சிருப்பாருன்னா நிக்கோலஸ் கேஜ் தான் நடிச்சிருப்பாரு. இந்த படம் பார்த்த ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவரோட பயங்கரமான ஃபேன் ஆயிருவீங்க. ஏன்னா அந்த ரேஞ்சில் இவரோட கேரக்டர் செம்ம பாசிட்டிவாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ வந்து அவன் மனைவியை தப்பாக பேசுறதுனால ஒருத்தரை கொண்டுட்டு ஜெயிலுக்கு வந்துருவாரு. பல வருஷம் கழிச்சு அவருக்கு ஜெயில இருந்து பரோல் கிடைக்கும். அப்போ விமானத்துல சில கைதிகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவாங்க. அதுல நம்ம நிக்கோலஸ் கேஜும் போவாரு. கைதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்க போலீஸ் எல்லாம் அடிச்சு போட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காண்டி பயங்கரமா பிளான் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம நிக்கோலஸ் கேஜ் எப்படி தடுத்து நிறுத்துறான்னு சொல்லி தான் படத்தோட ஸ்டோரியா இருக்கும். படம் பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாக செம்ம இன்ட்ரெஸ்டாவே கொண்டு போயிருப்பாங்க. படம் போறதே தெரியாது, அவ்வளோ சுவாரஸ்யமா போயிட்டே இருக்கும். இந்த மூவி நீங்க இது வரைக்கும் பார்க்காம இருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. படம் வேற லெவல்ல இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்போட அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஆமா, தெரியாம கேக்குறேன், என்ன விட நீ பெருசா என்ன தப்பு பண்ணிருப்ப? செயினை திருப்பியா, இல்ல அட்லீஸ்ட் பிளேடு போட்டு பிட் பாக்கெட் அடிச்சிருப்பியா? கொலை பண்ணதா சொல்றேன். செகண்ட் இடத்துல என்ன மூவி இருக்குன்னா, நான் ஸ்டாப் 2014ல் வெளியான ஒரு ஆக்ஷன் மிஸ்ட்ரி த்ரில்லரான மூவி. இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 7 கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி என்னன்னா, படத்தில் ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். அவர் வந்து ஒரு பிளேட்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வில்ல வந்து அவருக்கு மெசேஜ் பண்ணி, எனக்கு நீ $150 கொடுக்கலன்னா இங்கே இருக்க பேசஞ்சரில் 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஆளாக கொண்டுகிட்டே இருப்பேன்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டுவான். அந்த வில்லனை எப்படி நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கான்னு சொல்லி தான் படத்தோட மெயின் ஸ்டோரியாக இருக்கும். இந்த படத்தில் பயங்கரமான சுவாரஸ்யம் என்னன்னா, ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கு யாரை கொல்ல போறான்னு சொல்லிட்டு பயங்கர சஸ்பென்ஸாவே கொண்டு போயிருப்பாங்க. இந்த மூவி நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு மஸ்ட் வாட்சான மூவி. படம் போறதே தெரியாது, அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்போட அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஐயோ
என்ன பண்ணுவான்னு யூகிக்க முடியலையே. ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன மூவி இருக்குன்னா டைகார்டு 2 1990ல வெளியான ஒரு த்ரில்லர் ஆக்ஷனான மூவி. இந்த படத்துக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 7.1 கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நம்ம ஹீரோவா யார் நடிச்சிருப்பாருன்னா நம்ம ஆக்ஷன் ஹீரோவான ப்ரூஸ் வில்லிஸ் தான் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா நம்ம ஹீரோ வந்து அவர் ஒய்ஃபை பிக்கப் பண்றதுக்காண்டி ஏர்போர்ட்டுக்கு போவாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்க இருக்க தீவிரவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏர்போர்ட்டோட டெக்னாலஜி எல்லாத்தையும் இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க. எதுக்காண்டினா தீவிரவாதியோட தலைவனை வெளிவிட சொல்லி பயங்கரமா மிரட்டுவாங்க. இதை வந்து நம்ம ஹீரோ எப்படி தடுத்து நிறுத்துறான்னு சொல்லி தான் இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்கும். படம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ஷனா இருக்கும். ஸோ டெஃபினட்டா இந்த மூவியை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா டைகார்டு சீரீஸ்லேயே ஒரு பெஸ்டான மூவினா இந்த மூவி தான். ஸோ கண்டிப்பா இந்த மூவியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்போட அவைலபிளா இருக்கு. அண்ணா கை கொடுங்கண்ணே. எதுக்குடா கை கொடுங்கண்ணே சொல்றேன். எதுக்கு கொடுங்கண்ணே. நீ பெரிய மாவீரனே. அதெல்லாம் கிடையாது. உனக்கு தெரியாதுண்ணே. என்ன தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் சொன்ன பெஸ்ட் 5 ஏரோப்ளேன் மூவிஸ். இந்த மூவி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த மூவியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் மூவி லிஸ்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் ரெடி பண்ணி போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு டெய்லி கண்டினியூஸாக நோட்டீஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், see you later.